Krishna Krishna Hare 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 Krishna, Hare Hare Rama Krishna. Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Krishna Hare Hare Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare ஹரே கிருஷ்ணா. காலை வணக்கம் எல்லாரையும். ஷார்ட் பாகவதம் 15 நிமிஷத்தோட ஷார்ட் பாகவதத்துக்கு வரவேற்கிறேன். எல்லாரையும் வரவேற்கிறேன். இது வந்து ரொம்ப டைம்லாம் வேஸ்ட் பண்ண முடியாம நம்ம வந்து கிடுகிடுன்னு ஆரம்பிச்சு முடிச்சோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. காலை வணக்கம். இப்ப இது வந்து நம்ம எங்கேருந்து பார்க்கணும், இதெல்லாம் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில் தான் இதெல்லாம் ஏற்பாடு பண்றாங்க. அது மூலமா தான் நம்ம இதெல்லாம் அட்டென்ட் பண்றோம். அங்க இருக்கிற டெய்ட்டியை வந்து வணக்கம் தெரிவித்து நம்ம வந்து ஒரு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே சொல்லி பிரணாம் மந்திரம் வந்து ஆரம்பிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं. श्रीगुरुं दीनतारणं श्रीचैतन्य ईश्वरं कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. नष्टप्रायेष भद्रेषु नित्यं शृण्वतां स्वकथा कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृद्यन्तस्थो हि अभद्राणि विदुनोति सुहृत्सतां. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஓகே, இப்ப நம்ம வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், ஸ்ரீமத் பாகவதத்தோட அதேதான் முதல் காண்டத்தோடு தான் இன்னும் இருக்கும். அத்தியாயம் 9வது பீஷ்மரின் மரணம். அதோட டைட்டில் வந்து பீஷ்மரின் மரணம். ஃபுல்லா பீஷ்மரோட தான் பார்க்க போறோம். எல்லாம் இவ்வளவு டெய்லியும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து பதம் 20. இதுல என்னன்னா முரண்பாடும் உண்மையும். இப்ப நிறைய வந்து நமக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியும். அவர் இவ்வளவு அம்பு படுக்கையில படுத்துன்னு இருக்கார், இருந்தாலும் எப்படி வெல்கம் பண்றாரு எல்லாரும் வாங்க. அந்த இப்ப நம்ம எல்லாம் வந்து கொஞ்சம் தலைவலி அது இருந்தாலும் யாரும் வீட்டுல வராதிங்கப்பா, நமக்கெல்லாம் வந்து யாரையும் வந்து என்னது வரவேற்கிறதுக்கு உங்களுக்கு மூடு கிடையாது, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவோம். முதல்ல ஸ்ட்ரைக், நமக்கு முடியறதோ இல்லையோ கொஞ்சம் ஃபர்ஸ்ட் மூடு சரியில்லைன்னா வேண்டாம்னு சொல்லிடுவோம். ஆனா அவர் அந்த மாதிரி கிடையாது. அம்பு படுக்கையில படுத்துன்னு இருக்கார், மரண இதுல இருக்கார், இருந்தாலும் எப்படி எல்லாரும் வராங்க, அவரை வந்து மரியாதை செலுத்துறதுக்கு வராங்க. அப்ப அதெல்லாம் எப்படி அவர் வரவேற்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப அவருடைய என்ன நிலையில இருக்கு சொல்லிட்டு அது இன்னைக்கு இந்த ஸ்லோகம் இஸ் வெரி இதுதான். ஆனா கருத்து நிறைய இம்பார்ட்டன்ட் கருத்து. ஓகே, 9.9.20 ஒரு சாதாரண தேரோட்டியாக அகில உலக நாயகன் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தத்துவ இதுதான். ஓகே, இப்ப நம்ம வந்து ஸ்லோகாக்கு யாரெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு விருப்பப்படுறீங்களோ நான் ஃபர்ஸ்ட் படிச்சு விடுறேன், அப்புறம் நீங்க எல்லாருமா ஒருத்தரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் கூப்பிடுவேன், நான் சொல்ல வேண்டாம், நான் கூப்பிடுறேன், நீங்க வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, படிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. यमन्यसे
यन्मन्यसे मातुलेयम् प्रियं मित्रं सुहृत्तमम् अकरो सचिवं दूतं सौहृदा दत्त सारथिम्. எஸ், யார் படிக்கிறீங்க? ஒரு நிமிஷம். ஒரு மாதிரி மாதாஜி நான் கூப்பிடுவேன், நீங்க படிச்சா போறோம். ஓகே, விஜயகுமாரி மாதாஜி படிங்க. कृष्ण माताजी प्रणाम माताजी। यम मन्यसे मातुलेयं प्रियं मित्रं सुकृतमं अकरो सचिवं दूतं सौगतात् अदसारथं. थैंक यू माताजी। ராஜலட்சுமி மாதாஜி படிங்க. சீக்கிரம் படிக்கணும், ஷார்ட் பாக்கணும். प्रियं मित्रं सुकृतमं अकरोध शुभं दूतं सौहर्दात् सारथिं. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க. யுஎஸ் हरे கிருஷ்ணமூர்த்தி. कृष्ण माताजी। படிங்க பிரபுஜி. यम मन्यसे माधुलेयं प्रियं मित्रं सुकृतमम् अकोरसि सचिवं दूतं सौहार्दात् अत सारथिं. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. प्रेमा माताजी படிங்க. यं मन्यसे माधुलेयं प्रियं मित्रं सुहृदमम् अकरोस शिवं दूतं सौहृदतात् तद् अद सारथिम्. புஷ்பா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது மாதாஜி. நான் கூப்பிடுறேன். ருக்மிணி மாதாஜி நான் கூப்பிடுறேன். உங்களோட பேர் பார்த்துட்டேன், நான் கூப்பிடுறேன். हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। यम मन्यसे माधुलेयं प्रियं मित्रं सुकृतमम् अकरोष शिवं दूतं सौहार्दात् तद् सारथिम्. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. जानकीरामन प्रभुजी படிங்க. हरे कृष्ण माताजी। படிங்க. यम मन्यसे माधुलेयं प्रियं मित्रं सुकृतं अकरो स्वयं शिवं दूतं सौहार्दात् अद सारथिम्. हरे कृष्ण माताजी। रविकुमार प्रभुजी படிங்க. हरे कृष्ण माताजी। यम मन्यसे माधुलेयं प्रियं मित्रं सुकृतं अकरो शिवं दूतं सौहृदात् अद सारथिम्. हरे कृष्ण माताजी। ரேவதி மாதாஜி தானே கேலக்சில வந்திருக்கு. हरे कृष्ण माताजी। यं मन्यसे माधुलेयं प्रियं मित्रं सुहृतमम् अघोरः स शिवं दूतं सौहार्दात् अत सारथिम्. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. वैद्यनाथन प्रभुजी படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. यं मन्यसे माधुलेयं प्रियं मित्रं सुकृतमम् अघोरो सशिवं दूतं सौहार्दात् अद सारथिम्. வெரி நைஸ், நல்லா படிச்சா. லல்லிகண்ணம் மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। यं मन्यसे माधुलेयं प्रियं मित्रं सुकृतमम् अकरोस शिवं दूतं सौहार्दात् अद सारथिम्. ருக்மிணி மாதாஜி படிங்க. ருக்மிணி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இப்ப அன்மியூட் பண்றது இல்லையே நீங்க, உங்களுக்கு வேண்டி வெயிட் பண்றேன், டைம் இல்ல எனக்கு. ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி ஓகே, நான் படிக்கிறேன், அப்புறம் நீ படிங்க. माधुलेयं प्रियं मित्रं हृदत्वम् अह्रो सशिवं दूतं सौहार्दात् अद सारथम्. हरे कृष्ण माताजी। இப்போ இந்த வேர்ட் எல்லாம் கரெக்டா படிச்சோம்னா நமக்கே மீனிங் புரிஞ்சிடும். ஆனா படிக்கணும், அந்த கரெக்டா அது படிச்சாதான் அது மீனிங் புரியும். ஓகே, இப்போ ஒரு வேர்டு பார்க்கலாம். எம் நம்பர், மன்யசே நீ நினைக்கிறாய், மாத்துலேயம் மாமன், எல்லாம் சிமிலரா வரும். அப்படி அதையே படிக்க படிக்க என்ன ஆகும், நமக்கு புரிஞ்சிடும். மாமன், பிரியம் ரொம்ப பிரியமானவர் இல்லையா, மிகவும் பிரியமான. மித்திரம், மித்திரனானது ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, நண்பர். சுஹிருத்தமம், இந்த வேர்டு நம்ம எவ்வளவு படிக்கிறோம் பகவத்கீதையில. நலத்தை விரும்புபவர். அக்கரோ நிறைவேற்றிய. சச்சிவம் ஆலோசகர். தூதம் தூதர். சௌஹார்தாத் ஆதரவால். அதனால். சாரதிம் இது சாரதி. இப்போ இதோட என்ன மீனிங்னாக்கா, ராஜனே
அறியாமையால் உனது மாமன் என்றும் மிக பிரியமான நண்பர் என்றும் உன் நலம் விரும்புபவர் என்றும் ஆலோசகர் என்றும் தூதர் என்றும் மற்றும் ஆதரவாளர் என்றும் நீ நினைத்திருந்த அந்த நபர் யாரு? நம்மளை கிருஷ்ணர் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம கூடவே இருக்காரு, நம்ம ஒரு ரிலேட்டிவ் தானே, நம்ம என்னது ஒரு ஃப்ரெண்டு தானே, நம்ம சுரு தானே, நமக்கு நலம் விரும்பி தானே, எப்ப அந்த மாதிரி இருப்பாங்க, யாரும் நம்ம கூடயே இருப்பாங்க, ஃபேமிலிலேயே நம்ம பார்க்கலாம். அப்ப வி டேக் தம் ஃபார் கிராண்டட். அவங்க எப்பவுமே நம்ம கூட இருப்பாங்க, எல்லாம் நடக்கிறது அவங்க தயவாலேயே நடக்கும். அப்படி அவரு நம்ம பார்ட் ஆஃப் அவர் ஃபேமிலி, தோ ஹி மே நாட் பி ரிலேட்டட், அப்படியே இருக்கலாம். நிறைய ஃபேமிலியில அப்படி பார்க்கலாம். அந்த மாதிரி உள்ளவர் யாரு நீ நினைக்கிற? அவர் அந்த நபர் அதே பரமபுருஷராகிய ஸ்ரீகிருஷ்ணரே ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு யாரு இவர் சொல்ற. இப்ப ஒருனா இவர் யாரே பீஷ்ம பிதாம அந்த ரொம்ப படிக்கல உட்காந்துட்டு இதெல்லாம் சொல்ற. இவர் யாரு நினைச்சுட்டு இருக்க? அவங்க கூட இருக்கிறவர், நலம் விரும்பி உங்களுடைய ஃப்ரெண்டு, இது எல்லாமே அந்த கிருஷ்ணர் தான், கடவுளே உங்க கூட இருக்கார் அப்படின்னு தெரியும். இருந்தாலும் அவரோட வாயிலேருந்து வருது. சோ அவர் என்னெல்லாமா இருக்கார்? ஒரு மாதுளையம் மாமனாவும் இருக்கார், பிரியமான நண்பராகவும் இருக்கார், நலம் விரும்புவார், என்னது நலம் விரும்பி சொல்லுவாங்க, வெல் விஷர். அப்புறம் அதனால ஆலோசனை, ஏதாவது என்ன பண்ணலாம் அப்படி கேட்டோம்னா இமிடியேட்டா he will give suggestion. அப்புறம் தூதர், இங்க இருந்து ஏதாவது நமக்கு தூது அனுப்பணும் அப்படின்னாக்கா இஸ் தேர், நமக்கு ஓகே அதுக்கு என்ன, நான் போய் அதை சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஆதரவு, நமக்கு ஏதாவது மனசு கஷ்டம் ஏதாவது இருந்ததுனாக்கா என்ன பண்றது அப்படின்னா டோன்ட் வரி அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் நமக்கு. இந்த மாதிரி லைஃப்ல நம்ம பார்க்கலாம், எல்லாமே கோரிலேட் பண்ணி பார்க்கணும். நம்ம லைஃப்லயே அந்த மாதிரி இருந்தா நமக்கு யார் இருக்காங்க? சோ ஆதரவு நமக்கு யார் இருக்கா? கிருஷ்ணர் தான் நமக்கும். மனிதர்களை எல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை. ஆனா அவங்களுக்கு கிருஷ்ணரே இந்த மாதிரி ஒரு இதுல இருக்கார். சாரதி, இப்ப அதையும் பார்த்தோம் இல்லையா, அர்ஜுனனுக்கு சாரதினா இது கார் டிரைவர் தான். ஷாஃபர் ட்ரிவன் கார்லாம் சொல்றோமே, யாரு? நான் என்னோட டிரைவராகவும் இருக்கிறதும் என்னுடைய அதே யாரு? கிருஷ்ணரே தான் அப்படின்னு. சோ பாண்டவர்களுடன் பகவான் கொண்டிருந்த பன்முக உறவுகள், இவ்வளவு உறவுகள்ல ஆனா பகவானே அவ கூட இருக்கு. அப்ப இது வெற்றி நிச்சயம் தானே. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த மாதிரி கொண்டிருந்த போதிலும் அதர் சைடு பார்க்கணும். இதெல்லாம் பாண்டவர்களுக்கு இவர் எல்லாம் ஒரு பேரு சொல்லி இதெல்லாமே கடவுள் தான். ஆனா கடவுள் என்னது பண்றார்? அதனால் அவர் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் உறவு கொண்டிருந்த போதிலும் எப்பொழுதும் பரமபுருஷ பகவானாகவே இருந்தார். அவரோட குவாலிட்டி ஏதோ குறைஞ்சிருக்குமா? அவர் டிரைவரா சாரதியா இருந்ததுனாக்கா உடனே நான் சாரதி லெவலுக்கு இறங்கிட்டாரா? இல்லவே இல்லை. தூதரா இருந்தா தூதரோட லெவல்ல இல்லவே இல்லை. அவர் எப்பவுமே கடவுளோட அதே ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கார். அவர் இருந்தாலும் பக்தர்களுக்கு வேண்டி உனக்கு என்ன மாதிரி வேணும், நான் அந்த மாதிரி உனக்கு அருள் பாலிக்கிறேன். இப்ப நம்ம ஒரு கிருஷ்ணரையை ஒரு பாலகோபால் மாதிரி நம்ம ட்ரீட் பண்றோம்னா, ஒரு அம்மா ஸ்தானத்துல, ஒரு பேரண்ட் ஸ்தானத்துல நம்ம எல்லாம் ஐயோ அந்த குழந்தைக்கு பசிக்குமே காலையில இருந்து அது ஃபர்ஸ்ட், அப்புறம் இந்த சூடாலாம் நம்ம பால் கொடுக்க மாட்டோம். அந்த ஒரு மாதிரி பதம் பார்த்து கொஞ்சம் ஆறி எடுத்து இல்லையா, அதுக்கப்புறம் தான் நைவேத்தியம் பண்ணுவோம். ஏன்னா நாக்கு சுட்டுடுத்துனா அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல நம்ம நைவேத்தியம் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா தான் பண்ணுவோம். சோ அந்த மாதிரி இப்போ என்னது மாத்துளம் ஒரு இந்த பாவத்துல, ஒரு பேரண்டல் பாவத்துல நம்ம பகவான் வழிபடலாம். சோ நம்ம என்ன பாவத்துல வழிபட்டாலும் பகவான் ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கார். நீ பாவத்தோட ஏதோ ஒரு பாவத்துல என்ன வழிபடு, அவ்வளவுதான் அவர் எதிர்பார்க்கிறார். சோ அதனால் பரமபுருஷரை நம்ம அவரது நிலையை அவர் மாற்றிக்கொண்டார் என்று அர்த்தம் அல்ல. அவர் எப்பவுமே உயர்ந்த என்னது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் தான். அவர் அவரோட தரத்துல குறைய மாட்டார். அவர் அதே மாதிரி இருந்து நமக்கு வேற விதமா இல்ல, நமக்கு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றார். பிகாஸ் வி வாண்டட், நமக்கு அந்த மாதிரி இருந்தாதான் சௌரியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்றார். சோ இதுதான் இந்த இதோட ஸ்லோகத்தோட கருத்தை. அகல உலக நாயகன் ஏன் சேவகன் ஆனார்? அப்படி பார்த்தா ஹீஸ் பிகம் நம்மளோட சர்வீட், அவர் நமக்கு சர்வ் பண்றவளா எடுத்து கரெக்டா. ஏன் இந்த மாதிரி இருக்கார்? பகவான் தனது தூய பக்தர்களின் அன்பிற்கு மட்டுமே கட்டுப்பட்டவர். நான் கிரீடம் சாத்துறேன், தங்க விக்கிரம் போடுறேன், இவ்வளவு உண்டில பணம் போடுறேன், அதுல எல்லாம் அவர் இதை வாங்க முடியுமா? முடியாது. அவர் அன்புக்கு தான் கட்டுப்படுறார். சோ சாரதியாக தூதராக இறங்கி வருதல், தனது தெய்வீக நிலையை இழக்காமலேயே அவர் அது மாதிரி இருக்கார். தனது தூய பக்தர்களுக்கு அனைத்து வகையான சேவகைகளையும் எல்லாம் எந்த விதமான சர்வீஸும் அவர் பண்றதுக்கு ரெடியா இருக்கார். ஏன்? காரணமற்ற கருணை மற்றும் தூய அன்பு பக்தர்கள் காட்டுறதுனால அவர் அந்த மாதிரி இறங்கி வர்றார். சோ தெரியாதவங்க துஷ்கிருத்தினோ மூடாக அந்த மாதிரி எல்லாம் படிக்கிறோம் இல்லையா, அவங்களோட பார்வை எப்படி இருக்கும்? என்ன ஆஃப்டர் ஆல் ஒரு மாடுமைக்கு பிள்ளை தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அவர் நமக்கு வேண்டி அந்த மாதிரி ஒரு அவதாரம் எடுத்துன்னு வரார், அந்த மாதிரி ஒரு ரூபத்துல வரார். நமக்கு புரியுது இது என்னது ரொம்ப அந்யோன்யமா நமக்கு ஃபீல் ஆகுது. அவரை ஒரு சாதாரண மனிதராக நினைப்பது தவறு. அவர் தனது உயர்ந்த நிலையிலிருந்து கீழே இறங்கி விட்டார் என்று கருதுவது தவறு. அந்த மாதிரி எல்லாம் நம்ம நினைக்க கூடாது. ஆஃப்டர் ஆல் கடவுளா இருந்துட்டு அவரையும் இந்த மாதிரி பண்ணினார், அந்த மாதிரி எல்லாம் அவர் நம்மளுடைய திருப்திக்கு வேண்டியதான் அந்த மாதிரி பண்றார். சோ உண்மையான தத்துவம் என்ன புரிஞ்சுக்கணும்? அவர் எக்காலத்திலும் மாறாத பரமபுருஷ பகவான். பரமபுருஷரை நம்ம அவரது நிலை எவ்விதத்திலையும் மாறுவதில்லை. சோ அதுல லாஸ்ட்ல என்ன பொருளுரையின்படி இப்ப நம்ம என்ன படிச்சுக்கணும்னா, அவரை ஒரு சாதாரண மனிதராக நினைப்பது மிகப்பெரிய அறியாமை ஆகும்.
சோ இறுதி முடிவு என்னது? இப்போ டேக் அவே மெசேஜ் எப்பவுமே பிரபுஜி கேட்பறேன், ஜானகிராமன் பிரபு. அப்ப இதுல என்ன டேக் அவே மெசேஜ்? இதுதான், சேவைகள் செய்தால் பரமபுருஷரை நம்ம அவரது நிலை மாறுவதில்லை. எல்லாம் அவர் சேவை பண்றார் நமக்கு வேண்டி, ஆனா அவருடைய தரம் எல்லாம் குறையவே குறையாது. அவர் எப்பவுமே அந்த பரமபுருஷராகவே இருப்பார். மிகப்பெரிய அறியாமை என்னது? அவரை ஒரு சாதாரண மனிதராக நினைப்பதுதான் மிகப்பெரிய அறியாமையாகும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம முடிச்சுடலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णववृंद की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम